வாழ்க்கை வருந்துவதற்கு அல்ல. இந்த பேரண்டமானது எவரை ஆட்கொள்ள வேண்டுமோ அவர்களுக்கே சோதனைகளை, பொறுப்புகளை வழங்குகிறது. அதன் பொருட்டு பெறப்படும் பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசீலிக்க விரும்புகிறது. இங்கு நிலையென்று கருதுவதற்கு ஒன்றுமில்லை. இவ்வுலகில் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது என்று உணர்ந்தால் போதும். ஆதலின் எவரையும் எதிரிகளாக கருதாதீர்கள். வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உங்களை உயர்த்தி வழிநடத்தவே வருகின்றது என்றுணர்ந்து உங்களின் செயலை சிறப்பாக்கினால் எவ்வித சோதனைகளையும் சாதனையாக்கி விடுவீர்கள். அதன் பின்பு இங்கு எதுவும் நிரந்தரமில்லை, துன்புறுத்தியவர்களும் நிரந்தரமில்லை, நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களும் நிரந்தரமில்லை என்று தெளிவீர்கள். உங்களை எவரேனும் கோபப்படுத்தினாலோ, துன்புறுத்தினாலோ, பயமுறுத்தினாலோ உங்களின் நிலையில் நின்று பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்கள். ஏனெனில் கோபம், துன்பம், பயம் ஏற்படும்போது அதுவே உங்களிடம் நிலைத்திருக்கும். அதன்போது உங்களின் அறிவை இழக்க நேரிடும். ஆனால் அங்கு உங்களின் அறிவானது செயல்பட்டால் உங்களுக்கு ஏற்பட்ட பயம், கோபம், துயரம் எல்லாம் பகுத்தறிவை வழங்கி அதுவே மெய்யறிவாக விளையும். வாழ்வின் அனுபவத்திலிருந்து நீங்களே இங்கு விடுவித்து கொள்ள முடியும். அதன்பின் அந்த அனுபவமே அனுபவத்தை கட்டுப்படுத்தி நிர்வாகம் செய்யும். அந்த மெய்யறிவின் விளைவே உங்களின் வாழ்நாள் வெற்றியாகும். பணம் இருந்தால் நீங்கள் உயர்ந்தவர் என்றும், நடித்தால் நீங்கள் நல்லவர்கள் என்றும், உண்மையை பேசினால் நீங்கள் பைத்தியக்காரர்கள் என்றும், அன்பு காட்டினால் நீங்கள் ஏமாளி என்றும், உண்மையை எடுத்துச் சொன்னால் கோமாளி என்றும் நினைக்கும் மனிதர்கள் மெய்யறிவு பெறாமலே வாழ்கின்றனர். அதுவே எல்லோரின் வாழ்க்கையாக இருக்கிறது. இதில் எவரும் நிம்மதியாக வாழ்கிறேன் என்று அவர்களால் சொல்ல முடியாது. பொய் வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் விடுதலை தருவதில்லை. இங்கு எவரும் உங்களின் கவலைகளை, வலிகளை, துயரங்களை பார்த்து கண்ணீர் துடைக்க வருவதில்லை. ஆனால் எல்லோரும் உங்களை அவர்களின் தேவைக்காக மட்டுமே பார்க்கிறார்கள். ஆதலால் நீங்களும் நிலவை தூரத்தில் இருந்து ரசிப்பதைப் போல எல்லோரிடமும் தூரத்திலிருந்து பழக கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வழிகளை உணர்ந்து உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவரே உங்களின் உறவுகள் என்று உணருங்கள். ஒரு காலத்தில் நேர்மையான மனிதர்களை கண்டிருப்பீர்கள். இப்போதெல்லாம் நேரத்திற்கு தகுந்தாற் போன்ற மனிதர்களையே நீங்கள் காண்கிறீர்கள். தங்களின் குறையை நீக்கிக் கொள்ள தெரியாதவர்கள் பிறர் மீதும் பழியும் குறையும் கூறிக்கொண்டே இருப்பார்கள். எல்லாவற்றிலும் குறை காண்பவர்களுக்கு இந்த வாழ்வை ரசிக்கத் தெரியாது, வாழ்க்கையை வாழவும் தெரியாது. ஆனால் அனைத்தையும் ரசிப்பவர்களுக்கு எதிலும் குறைகள் தெரியாது. படைப்பை உணராமல் பாவம் சேர்ப்பதற்கு குறை கூறி கொண்டிருக்கும் அவர்கள் குறைத்து மதிக்கப்பட வேண்டியவர்கள் ஆவர். அத்தகையோர் எவரும் வீரர்களும் அல்ல, நீங்கள் எவரும் இங்கு கோழைகளும் அல்ல. இந்த வாழ்க்கை என்பது போராட்டமும் அல்ல. இங்கு எவரிடமும் நீங்கள் உண்மையை எதிர்பார்க்காமல், பிறர் மீது குறைகளை, பழிகளை சொல்லாமல் கடந்து விடுங்கள். உங்களுக்கான நல்வழியை இந்த பேரண்டம் வகுத்து கொடுக்கும். உங்களை உண்மையான வெற்றியாளராக்கி அதுவே அழகு பார்க்கும். சிலர் தங்களின் செயல்கள், வார்த்தைகள் மட்டும்தான் சரியென்று வாதாடி கொண்டிருப்பார்கள். அத்தகு தற்குறிகளின் மத்தியில் அமைதி மட்டுமே உங்களின் ஆயுதமாக இருக்கட்டும். இந்த வாழ்க்கை ஒரு பயணம். அதில் நல்லது கெட்டது என இரண்டும் வரும். இன்பம் வந்தால் ரசித்தும், துன்பம் வந்தால் சகித்தும் செல்லுங்கள். உங்களின் சகிப்புத்தன்மை ஒரு நாள் உங்களை சாதனை படைக்க வைக்கும். இன்பத்தில் துன்பமும், துன்பத்தில் இன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. இங்கு வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில்லுங்கள். ஒரு முறை நீங்கள் குனிவதற்கு இடங்கொடுத்து விட்டால் உங்களை இந்த சமூகம் நிமிரவிடாது. சோகம் மட்டுமே வாழ்க்கை அமைத்து விடாது. அதுபோல் சுகமும் எந்நாளும் இருந்து விடாது. மிக முக்கியம், உங்களை இங்கு எவரும் எப்போதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்களை அவர்கள் புரிந்து கொள்ளும் போது நீங்கள் வெகு தொலைவில் கடந்து விடுவீர்கள். உங்களை போலியானவர்கள் புரிந்து கொள்ள போராடி கொண்டிருக்காதீர்கள். நீங்கள் உங்களின் செயல்களில் சிந்தித்து செயல்பட்டு கொண்டே இருங்கள். பிறருக்கு உதவும் வாய்ப்பு கிடைத்தால் பலனை எதிர்பார்க்காமல்
உதவி செய்யுங்கள். அதை கடவுள் கொடுத்த வாய்ப்பென்று கருதுங்கள். வாழ்க்கையில் மற்றவர்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து போவது தவறில்லை. உங்களை வஞ்சித்த பாவிகளையும் அனுசரித்து போவதிலும் தவறில்லை. ஆனால் உங்களை அவர்கள் உணர்ச்சி அற்றவராக நினைத்துவிடக்கூடாது. ஆதலின் இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் ஒரு குழந்தையைப் போன்று இருங்கள். ஏனெனில் குழந்தைக்கு அவமானம் தெரியாது. கீழே விழுந்தாலும் தானாகவே எழுந்து நடக்கும். எந்த அவமானமும் உங்களை வீழ்த்தி விடாது. அது நல்ல பாடத்தையே கற்றுக் கொடுத்துள்ளது என்று பயணியுங்கள். உங்களின் மனதுக்குள் இருக்கும் அச்சம்தான் உங்களின் முதல் எதிரி. நீங்கள் தயங்கி நிற்கும் நொடிகள்தான் உங்களின் முதல் தோல்வி. நீங்கள் அச்சமின்றி போராடி தோல்வி கண்டால் நிச்சயம் நீங்கள் வெற்றி நோக்கி புறப்பட்டு விட்டீர்கள் என்று பொருள். இங்குள்ள வெற்றியாளர்கள் ஒவ்வொருவரும் 100 வெற்றிகளால் உருவானவர்கள் அல்ல. 1000 தோல்விகளை தடைகளை தாண்டி வந்து வெற்றி பெற்றவர்களாவர். வாழ்நாள் முழுவதும் மந்தையில் ஆடாக இருந்து கொண்டிருக்காதீர்கள். உங்கள் வாழ்விற்கான முடிவை சிந்தித்து எடுக்கும் சிங்கமாக வாழ்ந்து விடுங்கள். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் உங்களிடம் இருந்தால் உங்களின் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். வாழ்க்கையில் இப்படி ஆகிவிட்டதே என்று சிந்தித்து நொந்து அருந்தாதீர்கள். இந்த வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுவது உங்களின் கைகளில்தான் இருக்கிறது. வாழ்க்கை வாழ்வதற்கே, வருந்துவதற்கு அல்ல. என் கையில ஜீவ அமிர்தம் அப்படின்னு ஒரு புத்தகம் இப்ப இருக்கு. முழுக்க முழுக்க சித்தர்களை பற்றிய செய்திகள். சித்தர்களுக்கான ஒரு தனி நூலாக ஜீவ அமிர்தம் வெளிவந்திருக்கிறது. சென்னையிலே உள்ளவர் திருமுருகன் அவர்கள் இதை மிக சிறப்பாக ஆசிரியராக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் திருக்குறளுக்கு குறள் அமிர்தம் என்ற பெயரில் ஒரு புது விளக்கத்தையும் தந்திருக்கிறார்கள். ஜீவ அமிர்தத்தை வாங்கி படியுங்கள். சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சித்தர்கள் நம்ம வீட்டுக்கே வந்து நம்மை வாழ்விப்பார்கள். சந்தா தொடர்புக்கு 91 76 56 47 23.